வணக்கம். மீனராசிக்கான இந்த வார ராசி பலன்கள் 6 டிசம்பர் 2021 முதல் 12 டிசம்பர் 2021 வரை. மீனராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் மன அழுத்தம் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஒரு விஷயம் எடுத்து செஞ்சாலும் சரி, அதில் கவனமோடு இருந்துட்டு வந்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். அதே போல் குடும்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு சில மன அழுத்தங்கள் ஏற்படும் சொல்லலாம். சொந்த தொழில் செய்யும் மீனராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம்ங்கிறது பல சிறப்புகள் கண்டிப்பாகவே உண்டு. நல்ல பணம் சம்பாதிக்கிற வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கும். வேலை சார்ந்த விஷயங்களில் பதவி உயர்வுகள் கிடைக்கும்னு சொல்லலாம். வருமானம் கண்டிப்பாகவே அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வர்றதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்பை நீங்கள் கண்டிப்பாக நழுவ விடாதீங்க. பொதுவாகவே இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு கிரகங்கள் சூழ்நிலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கடனை திருப்பி செலுத்துகிற வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். மற்றவங்களோட உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். இதுக்கு முன்னாடி இருந்து பிரச்சனையில் விடுபெற வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட இலக்குகளை நீங்கள் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். சூழ்நிலை எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களோட கடுமையான உழைப்பு போடுற அளவுக்கு வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் கடவுள் அருளும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் மீனராசிக்காரங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த வாரம்ங்கிறது மீனராசிக்காரங்களுக்கு பல நன்மைகள் கண்டிப்பாகவே ஏற்படும். சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் அந்த விஷயங்களில் நீங்கள் கவனமோடு இருந்துட்டு வரும்போது அதுலேயும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா பல நன்மைகள் கண்டிப்பாகவே ஏற்படும் சொல்லிடலாம். மீனராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். பல வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.